ஹாய், இது வந்து டே 2 கோலாலம்பூர். ஸோ இன்னும் நம்ம டே 2ல தான் இருக்கோம். ஆக்சுவலி வந்து நான் வீடியோ ரொம்ப லாங்காக போகிறதுனால ஸ்ப்ளிட்டடாக வந்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கேஎல் டவர் முடிச்சுட்டு நம்ம ஃபுட் ஸ்ட்ரீட் போயிட்டுருக்கோம். ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பிளேஸ். இங்கே மலேசியா வரவங்க இங்கே கண்டிப்பாக போகாமல் வரமாட்டாங்க. என்னதான் இருந்தாலும் சாப்பாடுங்கிறதும் நமக்கு லைஃப்பில் ஒரு பெரிய பார்ட் இல்லையா? இந்த ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட் வந்து புக்கிட் பின்டாங்கில் தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா தாய், மலேசியன், சைனீஸ் அண்ட் இண்டியன் குவிசின்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இங்கே வந்து மோஸ்ட்லி பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்டர்ஸ் ரொம்ப ஃபேமஸ். அண்ட் முக்கியமாக இந்த துரியன் ஃப்ரூட் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. இது ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து அட்லீஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் பார்த்துட்ருந்தேன். இதோட ஸ்மெல் வந்து நமக்கு ஒரு சிலருக்கு அது ரொம்ப பிடிக்காது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ எனக்கு இந்த கன்ஃபியூஷன் லாஸ்ட் டே வரைக்குமே இருந்துச்சு. நம்ம இதை வந்து டேஸ்ட் பண்ணலாமா, பண்ணால் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆக்சுவலி நாங்கள் கேஎல் டவர் முடித்ததுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக வந்து ஃபுட் ஸ்ட்ரீட் தான் வந்தோம். இங்கே வந்து கண்டிப்பாக ஃபுட் டேஸ்ட் பண்ணணும், டின்னர் இங்கே பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்தோம். பட் நாங்கள் பண்ண மிஸ்டேக் அதுதான். ஆக்சுவலி டின்னர் வந்து பிளான் பண்ணோம் அப்படின்னு நினச்சி நாங்கள் போயிருக்கக்கூடாது அப்படின்னு அதுக்கப்புறம் லேட்டரான் ரியலைஸ் பண்ணேன். ஏன் அப்படின்னா இங்கே வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக அந்த மாதிரி என்னால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல. பட் ஹோட்டல்ஸ் இருக்குது, லைக் மிட் ரேஞ்ச்லேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் ஹோட்டல்ஸ் இருக்குது. இந்த டம்ப்ளிங்ஸ் இது வந்து ரொம்ப ஃபேமஸ். இது சைனீஸோட ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபுட். ஸோ கண்டிப்பாக இதை வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்குது. அண்ட் சீ ஃபுட்ஸ் வந்து ரொம்ப வெரைட்டிஸ் நிறைய வச்சுருந்தாங்க. லைக் பெரிய பெரிய ஸ்குவிட்டெல்லாம் இருந்துச்சு. ஸோ நம்ம எது வேணும்னு சூஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம முன்னாடியே அதை வந்து நமக்கு ப்ரிப்பேர் பண்ணி சர்வ் பண்ணுவாங்க. ஆக்சுவலி எங்கள் பிளான் என்னவாக இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டர்ஸ்லேருந்து லைட்டாக நமக்கு என்னெல்லாம் இங்கே சாப்பிட்ணுன்னு தோணுதோ அதை வந்து ஜஸ்ட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டின்னர் போகலாம் அப்படின்னு தான் நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். அண்ட் அதுக்கப்புறம் ரொம்ப ரேண்டமாக சூஸ் பண்ணி வந்து நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் போயிட்டு செட்டில் ஆனோம்.
மார்ஷ்மெலோ வித் சாக்லேட் அது வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி இருக்கவே இருக்காது. ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்த உடனே சரி ஓகே இதை ஃபஸ்ட்டு இதுலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு வந்து ஆரம்பித்தோம். இந்த சாக்லேட் டிப் பண்ணுறது வந்து எதர் ஃப்ரூட்ஸ் இல்லைன்னா வந்து மார்ஷ்மெலோ இந்த மாதிரி இருந்தது. முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து கார்டு எதுவுமே அக்செப்டட் கிடையாது. ஸோ நம்ம வந்து இந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே நுழையிறோம் அப்படின்னாலே கையில் கேஷோடு தான் போகணும். ஸோ எல்லா ஷாப்ஸ்லேயும் வந்து எல்லா ரெஸ்டாரண்ட்ஸ்லேயும் நமக்கு கேஷ் மட்டும்தான் அலவுட். அது மட்டும் இல்லை, இந்த ஸ்ட்ரீட்டில் பர்டிகுலராக ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் எல்லாருமே ஒரு பயத்தோடு தான் வந்து இருந்தோம். ஸோ நீங்கள் எடுத்துகிட்டு போகிற எல்லா பிலாங்கிங்ஸும் ரொம்ப ப்ராப்பராக வந்து கரெக்டாக கேரி பண்ணிக்கோங்க. அப்படி தான் எங்களுக்கும் சொன்னாங்க ஆக்சுவலி. பட் ஏன்லாம் எனக்கும் தெரியல. இந்த மார்ஷ்மெலோவை வந்து ஃபுல்லாக அதை கரெக்டாக அந்த ஒரு ரோலை வந்து எடுக்கணும். சாப்பிடும்போது கரெக்டாக வந்து எடுக்கணும். பட் அதை வந்து என்னால் பண்ணவே முடியல. ஒரு பெரிய கம்பை சுற்றுற மாதிரி இருந்துச்சு. என்னால் முடியல. நிக்கில் அழகாக சாப்பிட்டா. எனக்கு தான் வந்து அது கரெக்டாக வரல. நான் ஃபஸ்ட் ட்ரையலில் பண்ண வரல. செகண்ட் ட்ரையல்லையும் பார்த்திங்க அப்படின்னா அது வந்து நான் கரெக்டாக வந்து சாப்பிடல. பட் அதுக்கெலாம் வந்து ஸ்பெஷல் ட்ரைனிங் தான் எடுக்கணும் போல் இருக்குது. ஆனால் நந்தினி என்னோடய சிஸ்டர் இல்லை, அவள் வந்து அழகாக கரெக்டாக வந்து சாப்பிட்டா. எதை எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறது கூட வந்து நம்ம வெல் ட்ரெயின்டாக இருக்கணும் போல் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் சிக்கன் ரோல். ஸோ இதுவும் நல்லா இருந்துச்சு. மேலே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக இந்த கார்லிக் சாஸ் அதெல்லாம் போட்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதுவும் நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு சில ஸ்டார்டர்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் ஸ்ட்ரைட்டாக டின்னருக்கு போயிட்டோம். டின்னரில் பார்த்திங்கன்னா ஒரு சில ஃபுட்ஸ் நாங்கள் ட்ரை பண்ணோம். நூடுல்ஸ், ப்ரான் நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ் அண்ட் வெஜ் ரோல் அண்ட் இந்த ஒரு சிக்கன் விங்ஸ் இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணோம். ஸோ ஃபுட் வந்து ஓகே நல்லா இருந்துச்சு. பட் ரொம்ப நல்லா இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு சொல்ல தெரியல. டின்னர் வந்து நம்ம இந்த ஸ்ட்ரீட்டில் பிளான் பண்ணாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணேன். அவ்வளோதான், ஒரு வழியாக ஃபுட் ஸ்ட்ரீட் ஃபுல்லாக என்ன எங்களால் நிறைய சாப்பிட முடியல அப்படின்னாலும் ஓரளவு அந்த ஃபுட் ஸ்ட்ரீட் ஓவராலாக அங்கே என்னெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்கங்கிறதெல்லாம் வந்து அப்படியே பார்த்துட்டு எங்களால் முடிஞ்சது எங்களுக்கு பிடிச்சதை நாங்கள் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். அண்ட் இந்த ஒரு இது வந்து கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும். NY டைம் ஸ்கொயர் மாதிரியே இருந்துச்சு இந்த ஒரு ஸ்பாட்டு. ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் இதுவும் சேம் கான்செப்ட் தான். சேம் அந்த மிரரிங் வந்து அப்படியே இருந்துச்சு. நம்ம NYல பார்ப்போம் இல்லைங்களா, அதே டைம் ஸ்கொயர் மாதிரியே தான் இதுவும் பார்க்க இருந்துச்சு. பட் இந்த ஓவரால் டே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ப்ரொடக்டிவாக இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. காலையில் பத்து கேவ்ஸ் அண்ட் ஈவினிங் வந்துட்டு KL டவர் முடிச்சுட்டு அண்ட் ஃபுட் ஸ்ட்ரீட்டும் போயிட்டு எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ரூமுக்கு கிளம்பலாம். அவ்வளோதான், இந்த டே இதோடு நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு வழியாக முடிவுக்கு வந்துட்டோம். ஸோ அட்லீஸ்ட் கிளம்புறப்ப வந்து நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால வந்து ட்ராமில் வந்து ட்ரை பண்ணோம். ஃப்ரீக்வெண்ட் ட்ராம்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து குயிக்காக ரீச் ஆகிற மாதிரியும் இருந்துச்சு. நாங்கள் புக் பண்ணியிருக்கிற ஹோட்டல் ரொம்ப மெயின்லேயே இருக்கிறதுனால ஸ்ட்ரைட்டாக வந்து நாங்கள் ரீச் ஆகிற மாதிரி இருந்தது. ஸோ இந்த டேவோட கண்டினியூவேஷன் அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். இந்த டேவோட வீடியோ இதோட முடியுது. ஸோ நெக்ஸ்ட் டே எங்களுக்கு கோலாலம்பூரில் எப்படி போச்சு அப்படிங்கிறத நான் உங்கள் கூட நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்கள் எல்லாரையும் என்னோட நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.